ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் அடேங்கப்பா சேனல். நான் உங்கள் தமிழ். நீ நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் முட்டை போட்டதில்ல, புல்புலோட முட்டை, அதோட சிக்கு வெளியே வந்துச்சு. அந்த சிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ செம்மையாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ புல்புல் சிக்கிக்காக மண்புல் நோண்டலாம். இதெல்லாம் நான் தொடவே மாட்டேன், அந்த சிக்குக்காக எடுக்கிறதா இருக்கு. காய்ஸ், இதுல 3 பேர் இருக்காங்க. அங்கே 3 சிக்குக்கும் 3 புழு போட போகிறேன். கையில் ஒரு மாதிரியா இருக்கு. ஓகே, வாங்க நம்ம அவங்களுக்கு போய் போடலாம். இப்போ அழகா இருக்கீங்க. சின்ன சமையல தீனிக்கிட்ட வாய திறக்குது. அவங்க அம்மா அங்கே தானே பார்த்துன்னு இருக்காங்க. அது நான் எதுவும் பண்ணல, பசங்களுக்கு சாப்பாடு தான் ஊட்டுறேன். ஓகே காய்ஸ், நான் இப்போ விசில் அடித்த உடனே அது சூப்பரான ஏதோ தீனி தான் கொடுக்க வரேன். அது வாயை திறக்குது, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஓகே கைஸ், இப்போ நம்ம தீனி ஊற்றியாச்சு. இது எங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. அவங்க அம்மா வந்து வெயிட் பண்ண இருக்காங்க. சரி, இப்போ நம்ம கிளம்ப தான் நல்லது. நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாம் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டுன்னு இருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்.
காய்ஸ் நம்ம புல்புல் சிக்கோட முட்டை எல்லாம் பொரிச்சிடுச்சு. 2 சிக்கு பறந்துடுச்சு, ஒரு சிக்கு மட்டும் என்கிட்ட வந்துச்சு. பாசம் அதுக்கு தீனி கொடுத்த நன்றி கடனுக்காக வந்திருக்கு. அவங்க அம்மா அங்கே பார்த்துன்னு இருக்காங்க. இப்போ விட்டோன்னே பறந்து போயிடுவாங்க.